speak less, work more. Because noise does not create results. எல்லாரும் பேசுவாங்க, பிளான், ஐடியா, ட்ரீம்ஸ், அது இதுன்னு. ஆனால் சைலண்டாக இருக்கிறவன் ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். நல்லா பாருங்கள், சில திரைப்படங்கள் அதிகமாக விளம்பரம் கொடுப்பாங்க, படம் அட்டர் பிளாஃப் ஆயிடும். அதனால் சவுண்டு கொடுக்கறதுல பிரயோஜனம் கிடையாது, ஆக்ஷனில் இருக்கிறது தான் முக்கியம். ஸோ எப்பயுமே ஜெயிக்கணும்னா அமைதியாக இருங்க, ஆனால் அதே நேரத்தில் செயல்பட்டுக்கிட்டே இருங்க. லெட் யுவர் ரிசல்ட்ஸ் மேக்ஸ் த நாய்ஸ். டாக் லெஸ், ஒர்க் மோர்.